பிரியமே, என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. உன் பொறுமை கேவலம் ஆகும்போதும் உன் அன்பு அசிங்கப்படுத்தப்படும் போதும் பொறுமையாயிரு என்பது அவர்களை தூக்கி வீச தெரியாமல் அல்ல. நான் எனும் ஆணவம் தகர்த்தெறியப்பட்ட பிறகு எது மீதம் இருக்கின்றதோ அதுதான் உண்மையான அன்பு. குழந்தையே, முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல் தான் கலசம் தொடும். சாதிக்க மிக அவசியம் பொறுமை. ஒரு தவறு நடந்தால் பிழைகளை உன்னிடமிருந்து தேடு, மற்றவர்களிடமிருந்து தேடாதே. சேர்ப்பது மிக கடினம், செலவு செய்வது மிக எளிது. பணத்தை மட்டுமல்ல, அடுத்தவர் உள்ளத்தில் நீ சேர்த்து வைக்கும் நல் எண்ணங்களையும் தான். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகம் விட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்துவிடு. அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். அதனால் மனிதர்களின் குணமறிந்து பழக கற்றுக்கொள். உண்மையாக நேசிக்கும் ஒருவரை ஒருபோதும் வெறுக்குமாறு செய்து விடாதே. பின் செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடைத்தாலும் அந்த அன்பு மீண்டும் கிடைக்காது. ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியலாம். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முறிக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். பேசும் வார்த்தைகளில் கவனம் மிக முக்கியம். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கடைபிடி. பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, பொறாமை ஒருபோதும் வெல்வதில்லை. நீ பிறந்தது வெற்றிக்கு மேல் வெற்றி பெறுவதற்கே தவிர தோல்வியுற அல்ல. அப்படியே உன்னை தோல்வி வந்து அணைத்தாலும் அந்த தோல்வியும் ஒரு தற்காலிக தடையே. உனது தன்னம்பிக்கையே அந்த தடையை தகர்த்தெறியும். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. உண்மையில் இறைவன் கை கொடுப்பதும் இல்லை, கை விடுவதும் இல்லை. நாம் செய்த புண்ணியங்களே நமக்கு கை கொடுக்கின்றன, நாம் செய்த பாவங்களே நமக்கு குழிப்பறிக்கின்றன. யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் சாதனைதான். நீ நீயாக இரு. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையை நீ உனக்காக வாழ், பிறருக்காக வாழாதே. நான் உன்னை வழிநடத்துவேன், பாதுகாப்பேன். கவலைப்படாதே செல்லமே, மகிழ்ச்சியாயிரு. அனைத்தும் நல்லதுக்கே என்று நிம்மதியாயிரு. நல்லதே